ஹாய், வெல்கம் டு யோகிக் ஃபீல்ஸ் பை அனந்த். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கிற நார்மலாக பிடிக்கிறது ஜலதோஷம். சில பேருக்கு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால ஜலதோஷம் பிடிக்கும். சில பேர் ஐஸ்கிரீமோ இல்லை கோல்டாக ஜூஸ் சாப்பிட்டாலோ இல்லை அவங்க எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலோ அந்த மாதிரி ஜலதோஷம் பிடிக்கும். சில பேருக்கு பாடி டைப் ஒரு மாதிரி இருக்கும், கோல்டாகவே இருக்கும், அவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும். நம்ம இப்போ ரீசெண்டாக நேற்று நீ பெயினுக்காக ஒரு 2 முத்ரா பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு 2 முத்ரா பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறது ஞான் முத்ரா. இந்த ஞான் முத்ரா ஒரு கேரியர் மாதிரி. நீங்கள் என்ன முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஸ்டார்டிங் ஞான் முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அது இன்ஃபேக்ட் கூட சப்போர்ட்டிவாக இருக்கும் அடுத்த முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்குறதுல எப்படின்னா ஒரு முத்ரா பிராணமுத்ரா. பிராணமுத்ராங்கிறது உங்கள் என்டையர் பாடியை எனர்ஜைஸ் பண்ணி உங்கள் லங்ஸோட கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். அடுத்த முத்ரா பார்த்திங்கன்னா லிங்க முத்ரா. லிங்க முத்ரா பேசிக்காக இப்போதைக்கு நீங்கள் பண்ண வேண்டாம். பிகாஸ் அது உங்கள் உடம்புல ரொம்ப சூடு ஏற்றும். அதனால் அந்த முத்ராவை நீங்கள் இப்போதைக்கு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டாம். நான் இப்போ போட்டிருக்கிற பிக்சரில் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா சின் முத்ரா ஓடிட்டுருக்கோம். ஸோ சின் முத்ரா நீங்கள் டெய்லி என்ன ஆனாலும் சரி ஒரு 10 minutes மார்னிங் அண்ட் ஈவினிங் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சின் முத்ரா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் முத்ராஸோட என்டையராக உங்கள் லைஃப் ஸ்டைல் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உங்கள் நர்வ்ஸ் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கும் ஸோ உங்களை எவ்ரி டைம் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிராணமுத்ரா இந்த பிக்சரில் இருக்குது. ஸோ இதை பேசிக்காக நீங்கள் உங்களோட ரிங் ஃபிங்கர் அண்ட் லிட்டில் ஃபிங்கர் ஸோ ரெண்டுத்தையுமே உங்கள் தம் கூட ஜாயின் பண்ணி நீங்கள் இதை ஒரு 10 minutes ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ டெய்லி மார்னிங், ஆஃப்டர்நூன் அண்ட் ஈவினிங் 10 minutes ஞான் முத்ரா, 10 minutes பிராண முத்ரா. இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிராண முத்ரா பண்ணுறதுனால நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்கள் என்டையர் பாடி எனர்ஜைஸ் ஆகும், உங்கள் பாடி டீடாக்சிஃபை ஆகும், உங்கள் பிளட் கம்ப்ளீட்டாக ப்யூரிஃபை ஆகும், உங்கள் பிளட்டில் ஏதாவது பிளாக்கேஜஸ் இருந்ததுன்னா அது சரியாயிடும். அதை தவிர மேஜராக உங்களோட லங்ஸ் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட பாடியில் ஃபுல்லாக எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நீங்கள் பிராணமுத்ரா டெய்லி ஒரு 10 minutes ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கோல்ட்லேருந்து கம்ப்ளீட்டாக ரிலீவ் ஆகிடலாம். இனிமேல் சிம்டம்ஸும் இல்லாமல் அதை கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாகிட்டே வரும். ஸோ டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் சின் முத்ரா அண்ட் பிராணமுத்ரா ஃபார் கோல்ட் இஷ்யூஸ். தேங்க்யூ.